ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் தோழி சுகன்யா பேசுகிறேன். எங்களோட ரிவைண்ட் ரீல் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் வந்து தந்தூரி சிக்கன். அதை ஒரு முழு கோழியாக எடுத்து அப்படியே மேரினேட் பண்ணி மைக்ரோ ஓவனில் செய்ய போகிறோம். நம்மளில் நான்வெஜ் சாப்பிட்ற நிறைய பேர் ஏதாவது ஒரு அக்கேஷனில் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸோடவோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோடவோ வெளியே ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போனாலே ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற டிஷ் இதுவாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டிலே எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஃப்ரெஷ்ஷான பாய்லர் சிக்கனை 1 கிலோ அளவுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போது இந்த சிக்கனை இந்த மாதிரி லேயராக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப டீப்பாக கட் பண்ணக்கூடாது, இல்லைன்னா சிக்கன் வேகும்போது உடஞ்சி கீழே விழுக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிக்கன் மேக்ஸிமம் 1-1.25 கிலோக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். இப்போது சிக்கனை கட் பண்ணியாச்சு. அடுத்து மேரினேஷனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பெரிய பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் தயிர் 3/4 கப், ginger garlic paste 2 tablespoon, lemon 3 or 4 tablespoon, chilli chicken powder 2 tablespoon, corn flour 1 tablespoon, rice flour 1 tablespoon, Maida 1 tablespoon, Kasturi Mehti 1 tablespoon, Kashmiri chilli powder 2 tablespoon, Garam Masala 1 tablespoon, Coriander Powder 1 tablespoon, Pepper 1 tablespoon, Salt 1 tablespoon, Oil 2 tablespoon. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தந்தூரி மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவும் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்போது மசாலா தயாராகிடுச்சு. அடுத்து நம்மளோட சிக்கனை எடுத்து வச்சுட்டு கலந்து வச்சுருக்க தந்தூரி மசாலாவை இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். மசாலாவை எப்போவும் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி தான் கலந்து வச்சுக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா மசாலா இந்த மாதிரி சிக்கனோட நல்லா ஒட்டி வராது. அப்புறம் கட் பண்ணி வச்ச எல்லா லேயர்ஸ்லேயும் ப்ராப்பராக மசாலாவை அப்ளை பண்ணணும். பாருங்கள், எல்லா பக்கத்துலேயும் மசாலாவை சூப்பராக அப்ளை பண்ணியாச்சு. இந்த சிக்கனை அதே பவுலில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஃபுட் ரேப்பிங் பேப்பர்லேயோ இல்லை வேறு ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னர்லேயோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு 5 to 6 ஹவர்ஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற விடணும். இப்போது 5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. சிக்கனும் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இந்த மைக்ரோ ஓவனில் எப்படி செட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் கிரில் ராட் கம்பி.
இது மைக்ரோ ஓவனோட சேர்ந்து வரும். இதில் தான் நம்ம இந்த சிக்கனை செட் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், சிக்கனோட தலை கால் எல்லாத்தையும் கிரில் ராடோட சேர்த்து கட்டி ப்ராப்பராக செட் பண்ணியாச்சு. நீங்கள் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணாதீங்க. சிக்கனோட வெயிட்டுக்கு இதெல்லாம் பிஞ்சு போயிடும். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு அப்படி தான் ஆச்சு. அதனால் நான் வேறு ஒரு டொயின் த்ரெட்டு கண்டுபிடிச்சி எடுத்து திரும்பவும் கட்ட வேண்டியதாகிடுச்சு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்லேயே நல்லா ஸ்ட்ராங்கான த்ரெட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனை மைக்ரோ ஓவனில் செட் பண்ணிடலாம். இதை அழகாக ப்ளேஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணுறதுக்கு மைக்ரோ ஓவனில் தனியாக ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. அதோட நான் கொஞ்சம் லைட்டாக சிக்கனை சுற்றி பட்டர் அப்ளை பண்ணிக்க போகிறேன். நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது அவனை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அவனை மைக்ரோ ப்ளஸ் கிரில் மோடில் செட் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸில் 45 மினிட்ஸ்க்கு வச்சு குக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடும். குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிக்கனோட வெயிட்னால ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் பிஞ்சிட்டு போயிடுச்சு. அதை டொயின் கைட் யூஸ் பண்ணி திரும்பவும் கட்டி வச்சுருக்கேன். அவனை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது 15 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ திரும்பவும் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னா நியூ த்ரெட் சேஞ்ச் பண்ணும்போது கீழே கொஞ்சம் கேரட் ஆனியன் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இப்போது 30 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்மளோட தந்தூரி சிக்கன் கம்ப்ளீட்டாக குக் ஆகிடுச்சு. இதை இப்போ வெளியே எடுத்து வச்சு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இதோ நம்மளோட தந்தூரி சிக்கன் சர்விங்க்கு ரெடி. இதை உங்களுக்கு அழகான பீசஸாக கட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் இருக்க த்ரெட்ஸையும் கிரில் ராட் கம்பியையும் ரிமூவ் பண்ணிடலாம். இதை அப்படியே பிச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா கட் பண்ணியும் சர்வ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஈஸியாக ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற பீசஸ் மாதிரி கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லெக் பீசஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை திரும்பவும் ரெண்டாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு ஃபுல் லெக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம்.
அடுத்து செஸ் பீசஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்க நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை வீட்டுக்கு இன்வைட் பண்ணுற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை கெஸ்ட்டுக்கோ டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தா நம்மளை மறக்கவே மாட்டாங்க. ஓகே உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதை பாருங்கள், தந்தூரி நல்லா வெந்து ரொம்ப சாஃப்டாக பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குல்ல. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.